Praise the Lord. Hallelujah. God is good and His mercy endureth forever. Hallelujah. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபொழுது மனமகிழ்ச்சியாக இருந்தது சொல்லி சொல்லுகிறான். I was glad when they said unto me, let us go to the house of the Lord. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவதும் கர்த்தருடைய சமூகத்திலே துதிப்பதும் பெரிய மகிழ்ச்சி உண்டு. பிரியமானவர்களே, அந்த தேவனுடைய சமூகத்திலே தான் அங்கே சந்தோஷம், சமாதானம், ஆடல் பாடல் எல்லாமே உண்டு. Praise God. Amen. சங்கீதங்களின் புத்தகம் 66 சங்கீதம் 8 வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், ஜனங்களே நம்முடைய தேவனை ஸ்தோத்திரித்து அவரை துதிக்கும் சத்தத்தை கேட்க பண்ணுங்கள். Oh, bless our God, ye people, and make a voice of his praise to be heard. அழகா சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஸ்தோத்திரித்து அவரை துதிக்கும் சத்தத்தை கேட்க பண்ணுங்கள். ஆமென். சிலர் நம்ம ஸ்தோத்திரம் பண்றது ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது. உன் வாயை விரிவாய் திற, நான் நிரப்புவேன் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகியனாலே நம்ம வாயை மாத்திரம் இப்படி மெதுவால் நல்ல சத்தமா ஆண்டவரை துதிக்கும் போது, கைகளை தட்டி சந்தோஷமாய் கர்த்தரை மகிமைப்படுத்தும் போது ஒரு பலன் நமக்குள்ள வருகிறது. Because the Bible says, the joy of the Lord is my strength. Amen. ஆகியனாலே கர்த்தரை துதிக்க போறோம். Are you ready? Lift up your voice and sing a dance for joy. ஆனந்தம், சந்தோஷம், மகிழ்ச்சி, விடுதலை உண்டு, பலன் உண்டு. Lift up your voice and sing a dance for joy. Sing a dance for joy in the holy place. Lift up your hands and praise holy name. Praise holy name in the holy place. Hallelujah. My provider is grace is sufficient for me. எல்லாம் தருபவர் போதுமானவர், அவர் அவர் எகோவாயிரே, எல்லாம் தருபவர் போதும். சொல்லுங்க, என் தேவைகள் எல்லாவற்றையும், என் தேவைகள் எல்லாவற்றையும் தேவன் தந்து என்றும் ஆசீர்வாதிப்பார். தம்முடைய தூதருக்கு கட்டளையிட்டு
his angel charge over me. Jehovah Jireh cares for me, for me, for me. Jehovah Jireh cares for me. Can you let that depart? Whose report will you believe? We shall believe the report of the Lord. Hallelujah. Pisasu solluva ini elundirukave maaten nee urpuduve maaten solluva. Hallelujah. Yesu nachuva nee urpuduve. Pisasu solluva inimel padukaiye nee kadappa unakku sugame kadaikadhu nu solluva. Yesu nadu solve un suga vaalve thulirka pannugira devan. Hallelujah. Unakkaga siluvaiyile en un ella vedanaigalaiyum naan sumandu vitten nee sumakka vendi avasiyam illai. Hallelujah. Oru vela medically iniki nammude scan report the CT scan whatever the scan namakku pala prachanigal ulladhu endru kaanvikkalam adhaadavile and the report ay maatra vallavar. Hallelujah. More than all the reports, let's believe the report of the Lord. Amen. God can change the report. Tell next person, God can change the report. Amen. Hallelujah. Anbana deva pillagale solunga, I am going to believe the report of the Lord. Amen. Let the weak say, let the poor say, whose report will you believe? We shall believe the report of come on, the sing, Lord. Hey. Whose report will you believe? We shall believe the report of the Lord. For His report says, I am healed. His report says, I am filled. His report says, I am free. His report says, victory. சொல்வீங்களா யார் வார்த்தையை நீ நம்புவாய்? சொல்லுங்க, நான் சுகமாயிட்டேன், சுகமானேன் நான் அவர் வார்த்தையால், நிரப்பப்பட்டேன் நான் அவர் வார்த்தையால், விடுதலையானேன் அவர் வார்த்தையால், வெற்றி எனக்கு அவர் வார்த்தையால். Come on, I will celebrate. Are you ready to celebrate? வரும் முன்னே தேவன் ஜெயம் கொடுக்கும் முன்னே நீங்கள் கொண்டாட ஆரம்பிக்கணும். ஆமென். ஹல்லேலூயா. எனக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார். ஆமென். செய்யறதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் செலிப்ரேட்டிங் தி விக்டரி ஆஃப் தி லார்ட். மை காட் வில் டூ எ மிராக்கிள் ஃபார் யூ. சந்தேகப்படாமல், சந்தேகப்படாமல் என் ஆண்டவர் எனக்கு அதிசயத்தை செய்வார். எனக்காக ஒரு வாசலை திறப்பார். எனக்கு என் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். எனக்காக எழுந்தருளுவார். என் பட்சத்தில் நின்று எனக்காக பேசுவார். ஆமென். I will celebrate, sing and to the Lord. I will sing to Him a new song. I will celebrate, sing and to the Lord. I will sing to Him a new song. I will praise Him. I will sing to Him a new song. I will praise Him. I will sing to Him. Are you ready to sing hallelujah? Hallelujah, hallelujah. Hallelujah, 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 come on, hallelujah, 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 hallelujah. Magil kondaduven, magil kondaduven, kattarai paaduven, pudhu geetham paadikondaduven. Amen. Magil kondaduven, kattarai paaduven, pudhu geetham paadikondaduven. Hallelujah, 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 unity. Amen. Hallelujah. Unity, in unity. யாவர் வினைந்து எங்களோடு கூட சேர்ந்து கர்த்தரை உயர்த்துங்கள். ஆமென். Unity in unity, la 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 la. Unity in unity, la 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 la. Behold our good and a blessing it is for brothers to dwell together. Behold our good and a blessing.
and it is for sisters to drive to get what to my yaga to my yaga away la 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 what to my yaga away la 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 sagodargal sagodargal ondai koodi vaaluvadallo perinbam சகோதரிகள் ஒன்றாய் கூடி பாடுவதல்லவே ஒற்றுமையாக ஒற்றுமையாகவே ஒற்றுமை Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஆமென். அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். We'll continue to worship the Lord. We are going to praise Him. Shout for joy. Hallelujah. Amen. Hallelujah. All our praise and glory unto you, my Lord. வேதத்தில் வாசிக்கிறோம், எங்களுக்கல்ல கர்த்தாவே எங்களுக்கல்ல, உம்முடைய கிருபை நிமித்தம், உம்முடைய சத்தியத்தின் நிமித்தம், உங்க நாமத்துக்கே மகிமை வரப்படும் என்று சொல்லி, என் மகிமையை வேறொருனுக்கு, என் துதியை விக்கிரங்களுக்கு கூட என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆகினாலே அவருக்கே துதி, அவருக்கே கனம், அவருக்கே மகிமை, அவருக்கே புகழ்ச்சி. ஹல்லேலூயா. He deserves of glory. Amen. Hallelujah. ஆகினாலே சத்தமாய் உயர்த்தி, சத்தத்தை உயர்த்தி சந்தோஷமாய் முழுகிறதோடு பாட போகிறோம். Shout for joy. Clap for joy. Dance for joy. Amen. Join us if you know the song. Are you ready? Shall we sing together? Shout for joy, hallelujah. Shout for joy, hallelujah. One more time. All our praise and glory only unto you, O Lord. You alone are worthy to be praised. We have come together to magnify your name. உமக்கு செலுத்துகிறோம் தேவா, துதிகளுக்கு பாத்திரத்தீரே. கூடினோம் ஒன்றாய், கூடினோம் ஒன்றாக உம் நாமம் உயர்த்தவே. Let's sing one more time. துதி கனம் மகிமை அவருக்கு சொல்லுவோம். துதியும் கனமும் மகிமை உமக்கு செலுத்துகிறோம் தேவா, துதிகளுக்கு பாத்திர நீரே. கூடினோம் ஒன்றாக நாமம் உயர்த்தவே. Beautiful.
வயிற்றிலிருந்து கர்த்தர் தூக்கி எடுத்திருக்கிறார். ஆமென். கர்த்தரை துதிக்கும் புதிய பாடலை கொடுத்திருக்கிறார். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை சேற்றிலிருந்து தூக்கி எடுத்த தெய்வத்தை உயர்த்த போகிறோம். ஹல்லேலூயா. He picked me up from the miry clay, set me on the rock to stay. Hallelujah. Oh, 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 oh. Jesus, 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 He is the rock, He is the rock, He is the rock on my stand. Oh, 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 He is the rock, Jesus is the rock. Miry clay, set me on the rock to stay. Hey, pick me up from the miry clay, set me on the rock to stay. Pick me up from the miry clay, set me on the rock to stay. Come on, tell it out. Pick me up from the miry clay, set me on the rock to stay. All my life was in a mess, I thought there's no way out. He gave me a brand new start. He is the rock, Jesus is the rock, Jesus is the rock under my stand. Oh, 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 Jesus is the rock, Jesus is the rock, Jesus is the rock under my stand. எங்கோ கிடந்த நம்மை செற்றில் இருந்த நம்மை உயரத்தை உயர்த்தி வைத்திருக்கிறாரே. குப்பையில் இருந்த நம்மை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறாரே. அவரை துதிக்காமல் இருக்க முடியுமா? பாவ வாழ்க்கையை மாற்றி, துன்பமான வாழ்க்கையை மாற்றி இன்பம் தந்த தெய்வத்தை உயர்த்துவோம். செற்றில் இருந்து தூக்கினார், கண்மாலை மேல் நிறுத்தினார். செற்றிலிருந்து தூக்கினார், கண்மாலை மேல் நிறுத்தினார். செற்றிலிருந்து தூக்கினார், கண்மாலை மேல் நிறுத்தினார். செற்றிலிருந்து தூக்கினார், கண்மாலை மேல் நிறுத்தினார். பாவமான வாழ்க்கையை மாற்றி தந்தாரே. துன்பமான வாழ்க்கையில் இன்பம் தந்தாரே. அவர் எந்த கண்மலை, அவர் எந்த, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, அவர் எந்த கண்மலை, அவர் எந்த கண்மலை, அவர் எந்த கண்மலை, அவர் எந்த கண்மலை. ஆமென், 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 ஆமென். He is a rock. Amen. அவர் நம்முடைய கண்மலையாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம். நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் தங்குகிறான். நம்முடைய தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். God can do it again. பக்கத்தை பார்த்து சொல்லுங்க, God can do it again. 2000 years முன்னாடி செஞ்சாரு, 2000 அதை இன்னைக்கு என் வாழ்க்கையில கத்த செய்வார். குருடரை காண செய்த தேவன், முடவரை நடக்க செய்த தேவன் இன்றைக்கு கர்த்தர் செய்ய முடியும். ஹல்லேலூயா. விசுவாசித்தால் தேவ மகிமை நாம் காண முடியும். சூம்பின கையுள்ள ஒரு மனுஷன் வருகிறான். ஆனால் சில கையை நீட்டுப்பானார், அவ்வளோதான். கையை நீட்டும் பொழுது அவனுடைய கரங்கள் சுகமாகி விட்டன. பொய் சொல்லால் பேதுரு மாமி ஜுரத்தில் துடித்து கொண்டிருக்கிறார்கள். ஏசு கரத்தை பிடித்து தூக்கி விட்டார், ஜுரம் உடனே போய்விட்டது. பொய் சொல்லால் இப்படிப்பட்ட அற்புதங்களை இன்றைக்கு செய்வாரா? ஐ வாண்ட் யூ ஆன்சர். செய்வாரா? செய்வார். பக்கத்தில் பார்த்துருங்க, God can do it again. The miracles God did when he was alive, the same miracles
my Jesus will do it in my life. என் வாழ்க்கையில செய்வார். ஆமென். ஹalleluya. உங்க வாழ்க்கையில செய்வாருங்க. ஆமென். என்னால அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஹalleluya. எக்ஸ்பெக்ட் அ மிரக்கிள். நாம் பாடிக்கொண்டிருக்கும் பொழுதே அற்புதத்தை கர்த்தர் செய்வார், சுகமாக்குவார், அதிசயத்தை செய்வார். எத்தனையோ சாட்சி நான் கேட்டிருக்கிறோம், வர்ஷிப் டைம்லயே மக்களை விடுவித்த சாட்சிகள். ஆமென். இட்ஸ் நாட் ஜஸ்ட் அ சிங்கிங் டைம். அஸ் வி ஆர் பிரேசிங் காட், தி பிரசன்ஸ் ஆஃப் காட், ஓ இட் ஃபில்ஸ் அஸ். நீ ஒரு ரூம்ல இருந்து, பெட்ரூம்ல இருந்து, ஹால்ல இருந்து, எங்க இருந்து வாட்ச் பண்றீங்கன்னு தெரியாது. எங்களோடு இணைந்து கர்த்தரை உயர்த்தும் பொழுது இறங்கும் சமூகம், இறங்கும் அந்த பிரசன்ஸ் உங்க லைஃப்ல ஒரு விடுதலையை கொண்டு வரும். ஆமென். Can we sing, God can do it again and again. Amen. God can do it again and again and again. He's the same God today as He's always the same. As today and forever, he's always the same. There's no reason to doubt. God can do it again. God can do it again and again and again. He's the same God today as He's always the same. Yesterday and forever, He's always the same. There's no reason to doubt. எலியாவை போஷித்த ஆண்டவர் உங்களையும் போஷிப்பார். ஒரு காகத்தை கொண்டு எலியாவை போஷித்தாரு. அதை கேட்கும் போது ஒரு கதையை போல இருக்கலாம், இல்லை அது உண்மையான சம்பவம். அப்படிப்பட்ட ஒரு காகத்தையும் கூட மற்றொருடத்தில் பிடுங்கக்கூடிய ஒரு காகத்தையும் கொடுக்கிற காகமாய் மாற்றினாரு. இன்றைக்கும் வாழ்க்கையில நீ நினையாத வேளையில ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். நினையாத திசையிலிருந்து மிரக்கல் வரும் வாழ்க்கையில. இவங்க கிட்டலாம் நன்மை உண்டாகாது, இப்படிலாம் எனக்கு ஆண்ட செய்ய மாட்டேன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆண்டவருடைய ஸ்டைலே வேற. பிரைஸ் தி லார்ட். ஆண்டவருடைய வழிகளே வேற. உன் வழி என் வழிகள் அல்ல. இந்த ஆண்டவர் சொல்றாரு, His ways are mysterious, His thoughts are higher. ஆண்ட கரத்துல கொடுங்க, உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். அற்புதத்தை எதிர்பார்த்து கொண்டிருங்க. எந்த நேரத்தும் It will knock your door. Are you ready to receive it, my brother, sister? Come on, let's sing. இயேசுவே அற்புதம் செய்யுவார், செய்யுவார் என்றும் மாறாதவர். அற்புதம் செய்யுவார் நேற்றும் இன்றும் என்றுமா. இயேசு மாறாதவர், சந்தேகம் இல்லையே. அற்புதம் அறிக்க பண்ணுங்க. இயேசுவே, இயேசுவே அற்புதம் செய்யுவார், செய்யுவார் என்றும் மாறாதவர். அற்புதம் நேற்றும் இன்றும், நேற்றும் இன்றும் என்றுமா. இயேசு மாறாதவர், சந்தேகம் இல்லையே. அற்புதம் செய்துவார். We will not be defeated. சொல்லுங்க, I'm not going to be defeated. I'm not a defeated folk. Satan is a defeated folk. Hallelujah. We'll not be defeated anymore. Since the Holy Ghost came in, gave us power over sin, we'll not be defeated anymore. Send the battle on Thorvi and Akilaye. Shalinga Thorvi Ilaye. Vettini Chayam. Amen. Nan Thorchu Povadilai. காரணம் என் யுத்தம் என்னுடைய யுத்தம் அல்ல, யுத்தம் தேவனுடையது. ஹalleluya. This battle belongs to God.
எனக்கு ஆயத்தம் செய்கிறவர் இன்று காண்கிற எகிப்தின் இனி காண்பதில்லை ஹல்லேலூயா வனாந்திரத்தில் வடியையும் அவாந்திரத்தில் ஆறுகளை உண்டாக்குவார் நீ தோல்வி அடைவதில்லை தேவ பிள்ளையே You're the child of God. You're the sons and daughters of God. My God will never let you down. Tholvi enakkillaye, tholvi enakkillaye, tholvi endrum enakkillaye. Devamai nan Yesuve, yuthathil enakku chendanda. Tholvi endrum enakkillaye. சிறிதாயினும் பெரிதாயினும் அவரே எனக்கு எல்லாம் இஸ் மை எவ்ரிதிங் போத் கிரேட் அண்ட் ஸ்மால் சின்ன காரியமானாலும் பெரிய காரியமானாலும் அவர் சமூகத்தில் போகும்போது அவர் எல்லாவற்றையும் நமக்காய் செய்து முடிக்கிற ஆண்டவராக இருக்கிறார் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற தேவன் நம்ம நினைக்க சின்ன காரியம் தானே ஒரு சின்ன காரியமாக இருந்தாலும் கூட ஆண்டவரே எனக்கு ராத்திரி தூக்கமே வரல அதை கூட சம்டைம்ஸ் வி ப்ரே ஆண்டவரே நல்ல தூக்கத்தை தாங்க சில பேர் காலேஜுக்கு போகும்போது எனக்கு ஆண்டவரே பஸ் கிடைக்கணும் சின்ன சின்ன காரியம் சின்ன சின்ன ப்ரேயர்லாம் கூட பண்ணுவாங்க பெரிய ஜபத்துக்கு தான் ஆண்டவர் பதில் கொடுப்பாருல்ல ஸ்மால் ஸ்மால் ப்ரேயர்ஸ் காட் வில் ஆன்சர் ஆல் யுவர் ப்ரேயர்ஸ் ஹல்லேலூயா அன்பான தேவ உன் தேவை என்ன வாட் இஸ் யுவர் பெட்டிஷன் வாட் இஸ் யுவர் ப்ரேயர் ஹல்லேலூயா உன் ஜபம் என்ன எனக்கு தெரியாது அந்த ஜபத்தை கத்தை நோக்கி கூப்பிடு ஜெபி மனுஷங்கிட்டல மனுஷங்கிட்ட போய் கொட்டுறதை ஸ்டாப் பண்ணிட்டு அவரிடத்துல போய் உன் இருதயத்தை ஊற்றி ஜெபி அன்னால் அதை தான் செய்தாள் ஆண்ட சமூகத்தில் போய் அழுது ஜெபித்தாள் ப்ரைஸ் தி லார்ட் அவருடைய வாழ்க்கை ஒரு அதிசயத்தை கத்த செய்தாள் மலடியா இருந்தவளை பிள்ளத்தாட்சியாய் மாற்றினாள் கூடாததை கூட வைக்கிற தேவன் முடியாததை முடித்து காண்பிக்கிற தேவன் உலகம் முடியாதுன்னு சொல்லும் நடக்காதுன்னு சொல்லும் ஆனால் நடத்தி காண்பிக்கிறவர் முடித்து காண்பிக்கிறவன் தேவன் அவரை நோக்கி சொல்லுவோம் யூ ஆர் மை எவ்ரிதிங் லார்ட் Padoma, he is my everything. Prayer attitude ஓடு கூட பாடலாமா ஒரு ஜப சிந்தையோடு கூட ஆண்டவரே He is my everything. He is my all. He is my everything. He gave his life for me, made everything new. He is my everything. Now I'm about you. எல்லாம் இயேசுவே, எல்லாம் இயேசுவே. சொல்லுங்க, எல்லாம் அவரே. சிறிதும் பெரிதாயினும், சிறிதும் பெரிதாயினும். புதிதா என் ஜீவியம் மாற்றுகின்ற எனக்கெல்லாமே சுவே என்றென்றுமே Let's praise him. Let's say, because he lives, I can face tomorrow. நான் ஆராதிக்கிற தேவன் மரித்த தெய்வம் அல்ல மரித்தேன் ஆனாலும் சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவரை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம் We are not worshiping a dead God. My God is not a dead God. He is alive. அதெல்லாம் யோபு சொல்றார் My Redeemer lives. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் Because he lives, I can face tomorrow. Because he lives, I can face tomorrow. Because he lives, all fear is gone.
Because I know, yes I know, He holds my future. And life is worth a living just I want everyone to join us. Because He lives, stay with me. Because He lives. Tell it out. I can face tomorrow. I can face tomorrow. Because He lives. All fear is gone. All fear is gone. Because I know, yes I know, He holds my future. And life is worth a living just because Ava Jeevipada. Ava Jeevipada. Naan Jeevikkiren. Yesu Jeevipada. Bayamillaye. Bayamillaye. En kaalangal avar karathinil. Avar endrum jeevipadal. Paalvilin. Ellarum sendu paalama. Engalodu kooda sendu. Ava Jeevipada. Naan Jeevikkiren. Yesu Jeevipada. Bayamillaye. En kaalangal avar karathinil. Avar endrum jeevipada. கைகளை தட்டி ஆமென். இயேசு ஜீவிக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளை, சில நேரங்களிலே நாம் அவசரப்படுகிறோம். அவர் தன்னுடைய வேலை, இன் இஸ் டைம், ஹி மேக்ஸ் எவ்ரி திங் பியூட்டிஃபுல். பிரசங்கி 3:11 அதுதான் சொல்லுகிறது. அதினதின் காலத்திலே அழகாய் நேர்த்தியாய் செய்கிற கர்த்தர். His blessings never comes in advance. It never delays. On time. Or flight on time ku varudhunga. Achirama irukku. And the time ku landing time na, the landing time la eppadi da idala yosikkumbodhu achirama irukku. Velinaadugalam pomodhu namba oorla 6 mani 6:30 nu irukum. Sila velinaadla pomodhu 6:32 6:31 arrives on time. Take off on the right time. அதுக்கெல்லாம் அந்த டெக்னாலஜிக்கெல்லாம் ஞானத்தை கொடுத்துருக்காரு. இவைகளுக்கெல்லாம் ஞானத்தை கொடுத்த ஆண்டவர் நமக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காருங்க. அந்த வேலைக்காய் நேரத்துக்காய் காத்திருப்போமானால் அற்புதத்தை செய்வோம். நம்ம அவசரப்படுகிறோம். இன்னைக்கே ஆண்டவர் செஞ்சிடணும், நாளைக்கே செஞ்சிடணும், இல்லை டிலே ஆகும்போது ஒன்று யோசித்துக்கொள்ளுங்க. God is preparing something best in our life. If anything is getting delayed, ஒன்றை மாதிரி ஞாபகத்தை வச்சுங்க. ஆண்டவர் பெஸ்ட்டை எனக்கு ஏதோ ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்குது, அதுதான் டிலே ஆகிட்டு இருக்கு. எந்த டிலே ஆனாலும் பெஸ்ட் எனக்கு கொடுக்கிறதுக்கு ஆண்டு டிலே பண்ணிட்டு இருக்கிறார். இன்னைக்கு அப்படி வருகை டிலே ஆயிட்டு இருக்கு. ஏன் தெரியுமா? இன்னும் அநேக மக்கள் ரட்சிக்கப்படணும். அதுக்கு தான் ஆண்டு பொறுமையோடு இருக்கிறார். அன்பான தேவ, உங்க வாழ்க்கையில ரொம்ப பொறுமை இழந்த மாதிரி இருக்கலாம். சங்கீதம் 41 வாசிக்கிறோம், கர்த்தருக்காய் பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து எனக்கு செவி கொடுத்தார். I waited patiently unto the Lord. Do you have the patience? அந்த பொறுமை இருக்கா? கர்த்தருக்காய் காத்திருக்கிறவர்கள் புது பலனை அடைந்து கழுகுகளை போல சிறகுகள் அடித்து எழும்புவார். வேதத்தில் வாசிக்கிறோம். என் லைஃப்ல எத்தனையோ மெஸ்க்குள்ள நான் போயிருக்கிறேன். I've gone through lot of tears in my life. I kept my patience. பொறுமையோடு கூட கர்த்தருடைய வேலைக்காய் காத்திருந்த பொழுது என் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினான். I've learned how to be patient in my life. Dear friends, God is speaking to you through this worship time. எவ்வளவு பொறுமையா இருந்திருக்கிற, இன்னும் பொறுமையா இரு. மற்றவங்களை தப்பா பேசும்போது கூட பொறுமையா இரு. நேரம் வரும், டைம் வரும். அவங்களுக்கு முன்பாக யாரெல்லாம் உன்னை அவமானப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உன்னை நிந்தித்தாங்களோ, பொறுமையா இரு. கர்த்தர் அவங்களுக்கு முன்பாக சத்துருக்கள் மத்தியிலே ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துவார். சத்துருக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயால் அபிஷேகிப்பார். He makes everything beautiful. In His time, in His time, He makes all things beautiful. In His time,
Lord, please show me the way. Lord, please show me every day as you're teaching me your way. That will do just what you say in your time. Looking at him, in your time, Lord. In your time, in your time, you'll make all things beautiful in your time. Lord, my life to you I bring. Lord, அவர் நேரத்தில் அவர் அழகூர செய்கிறார், அழகாய் செய்து முடிப்பாரும். பிள்ளைகளுடைய திருமணத்தை குறித்து ஒருவேளை கலங்கி இந்த வர்ஷிப் எங்களோடு கூட இணைஞ்சிருக்கலாம். என் மகளுக்கு வயசாயிட்டே இருக்க, எப்போ திருமணமாகிவிட்டது, இன்னும் குழந்தை இல்லையே என்று நினைத்து கொண்டிருக்கலாம். வாழ்க்கையில வறுமை நிமித்தம் என்ன செய்வது என்று சொல்லி கண்ணீரோடு தனிமையில் அழுது கொண்டிருக்கலாம். அன்பான தேவ பிள்ளைகளை, அவர் கண்டும் காணாமல் போகிறவர் அல்ல. அன்றைக்கு எரிகோக்கு போகிற வழியில ஒருவனை பிரைஸ்லாட் கல்லர்கள் அடித்து குற்றீராய் விட்டு போனார்கள். ஆசாரியன் வண்டு கண்டு பக்கமாய் விலகி போனான். லேவியன் கண்டு பக்கமாய் விலகி போனான். ஆனால் நல்ல சமாரியன் கண்டு பக்கமாய் விலகி போகவில்லை. அவனுக்கு வந்து எல்லா விதமான உபசரிப்பை செய்து அவனுக்கு உதவி செய்தான். அந்த நல்ல சமாரியன் அந்த இயேசு. லைஃப்ல ரைட் டைம்ல கத்த செய்வார். லாஸ்டர் கூட மறித்து போன பொழுது ஃபேமிலி யோசித்தாங்க, இந்த எங்க ஃபேமிலி எவ்வளோ இயேசுநாதர் நேசிக்கிறாரு. என் தம்பி வியாதியா இருக்கும் போது இயேசுநாதர் வரலையே, செத்தப்ப கூட இயேசுநாதர் வரலையே. ஆனால் மறித்து நான்காவது நாள் இயேசுநாதர் வந்து லாசு உயிரோடு எழுப்பினார். தட் வாஸ் அ டைம் கத்துடைய வேளையில அற்புதத்தை செய்வார். அவர் நேரத்தில் அவர் நேரத்தில் அழகுரவானைகிறார் எல்லாம். அவர் நேரத்தில் தேவா காண்பியும், தேவா காண்பியும் மன்றாடும் கற்று சொன்னதெல்லாம் செய்வோம் உன் நேரத்தில். அவரை பார்த்து சொல்லுங்க, உங்க நேரத்தில், உன் நேரத்தில். அப்பாவை பார்த்து சொல்லுங்க, உங்க நேரத்தில் ஆண்டவர், உன் நேரத்தில் ஆளகு the cross, my debts to pay from the cross.
star. Lord, I lift your name up. Paadai kaattidave, paadai kaattidave, puvil vandire, siluvai sendavare, naadi vandene, saavai vendravare, uyir thelundavare, unda naamam uyarthuve. பாதை காட்டு தான் இயேசு உலகத்தில் வந்தார். God will surely, he will show the way. Let me say one word and I want to conclude this time. எரேமியாவின் புஸ்தகத்தில் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம், எரேமியா 33 அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, Praise the Lord. இதோ நான் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர், என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் உண்டோ என்று 32 அதிகாரத்தில் சொன்னவர். 33 அதிகாரத்தில் 3 வசனத்தில் அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், இதோ நான் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து, Praise the Lord, Hallelujah, Glory to God, என்னை நோக்கி கூப்பிடு, அப்படி நான் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாதமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன் என்று கர்த்தர் சொல். Call unto me, I will answer you and show you the way, great and mighty things, Hallelujah. ரெண்டு காரியங்களை இந்த ஆராதனை வழி சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். My God will answer you. ரெண்டு காரியங்கள், the answer is going to be a definite answer, the answer is going to be a delightful answer. Prophetically, let me tell you, in the worship எங்களோடு இணைந்திருக்க தேவ பிள்ளைகளுக்கு ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை சொல்ல விரும்புகிறேன். இந்த வசனத்திலிருந்து, கூப்பிடும் பொழுது உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாதமான பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லும் பொழுது, இட் இஸ் a definite. He didn't say I may answer you. Bible says I will. So it's a definite answer. இந்த பதில் ஒரு நிச்சயமான பதில். மகளே, நான் பார்க்கிறேன், செய்யறேன். நம்ம பிள்ளைகளுக்கு காலேஜுக்கு சீட்டுக்கு வேற எங்கேயோ போனா அந்த ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட் சொல், I'll try. அடுத்த மாசம் வாங்க, அடுத்த வாரம் வாருங்க, I'll try. I may அப்படின்ற வேர்ட் யூஸ் பண்ணுவோம். பட் நம்ம ஆண்டு சொல்லாரு, It's not that answer. My answer, oh, it's a definite answer. When I pass through that, I will do it, my daughter. I will do it. And secondly, it's not only the definite, it's not only the definite answer. It's a delightful answer. Yeah. Padal kudukkum pududu, kooppiduven, maru uttru varli chevin cholum pududu. And the answer, sadhan answer arkadu, nee magila kudi answer arkum. Yesu vi namathe cholukhren, soon your prayer is going to be answered. That answer is going to be a delightful answer. Can you say amen? Amen. Hallelujah. Yesuvin naamathile neenga note panninga, aandru badhil kudukka pora adu definite a irukka podu, rendathu and the answer delightful a irukka podu. Amen. Kulandaye perakkadun solumbodhu pala varshangal kalichu or aan pilai or thai edukkumbodhu andha thaiyude ullathil evlo sandosham irukkuma, delightful. Nerukkathil irukkira onnu illa, ஆண்டு ஆன்சர் பண்ணுறாரு, பெரிய விசாலமான இடத்தை கொடுக்குறாரு. த சேம் வே, இன்னைக்கு உங்கள் கண்டிஷன் மோசமான கண்டிஷனாக இருக்கலாம், ஆனால் ஆண்டு கொடுக்க போகிற பதில், இட்ஸ் நாட் ஓன்லி எ டெஃபினட் ஆன்சர், இட்ஸ் கோயிங் டு பி டிலைட்ஃபுல் ஆன்சர். ஹாலலூயா. ஆண்டவரே, நாங்கள் நம்மை நன்றியோடுமே துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். தொடர்ந்து உங்களுடைய பிள்ளைகளை ஆசிர்வதிப்பீராக, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அதிசயங்களை காண செய்யும். துதிகன மகிமை உமக்கு, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். காட் பிளஸ் யூ அண்ட் காட் பி வித் யூ.